Hi friends, welcome back to Asmitha. Subscribe பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆந்திராவில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ஆந்திராவில் சித்தூர், நெல்லூர், கடப்பா, அனந்த்பூர் ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை பெய்ததுங்க. நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. திருப்பதியில் ஏன் திடீர்னு இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பதி மலையை சுற்றி 7 மலைகள் இருக்குது பாருங்கள். அந்த மலையில் பெஞ்ச மழையால் தான் நம்மளுக்கு இவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுங்க. அங்கங்கே சின்ன சின்ன அருவிகள் இருக்கும், அந்த வழியாக தண்ணி போயிட்டுருக்கோம். ஆனால் ஹெவியாக மழை பெஞ்சதுனால என்னாச்சுன்னா, தாழ்வான இடங்களில் எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. புது புது அருவிகள் எல்லாமே தோண்டிடுச்சுங்க. மழை ஹெவியாக பெஞ்சதுனால எந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த இடத்துலையுமே புது புது அருவிகள் தோன்றியது. இது வரைக்கும் பார்க்காத இடத்துல எல்லாமே அருவியாக தண்ணி வந்துட்டுருக்கு. இப்போது குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கபிலேஸ்வரர் கோவிலில் உள்ள கபில தீர்த்த அருவியில் வெள்ளம் அதிகமாக சென்றன. அந்த அருவிகளில் கொட்டிய மழை நீர்தான் வெள்ளமாக திருப்பதி நகர் முழுவதும், திருமலை திருப்பதி முழுவதும் பல பகுதிகளில் வெள்ளமாக மாறின. இதனால் திருப்பதி நகர் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. திருப்பதிக்கு மலைப்பாதைக்கு யாத்திரையாக செல்லும் மலைப்பாதைகளும் கனமழை காரணமாக அனைத்தும் சேதமாகி உள்ளன. தொடர் மழையின் காரணமாக மலைப்பாதைகளில் பாறை சரிவுகள் ஏற்பட்டதால் திருப்பதி முதல் திருமலை வரையிலான போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மேலும் அவ்வழியாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. திருப்பதியில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு இதுதான் காரணம் என்கிறார்கள். இதனால் திருப்பதி நகர் முழுவதும் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதில் வாகனங்களும் மனிதர்களும் விலங்குகளும் அடித்து செல்லப்பட்டனர். నీట్గా పట్టుకోరా, ఇంకొంచెం జరుపు, వాడు పోతాడేమో వాటి సైడ్. పట్టుకో, దాన్ని పట్టుకో, పట్టుకో, పైన కూర్చో, లోపల కూర్చో, పట్టుకో పట్టుకో కూర్చో, పైన పట్టుకో, మనం పైన పట్టుకో, అట్లా ఇంకేం కాదు. 2 చేతులు పట్టుకో, 2 చేతులు పట్టుకో, గట్టిగా పట్టుకో, గట్టిగా పట్టుకో, అట్లే అట్లే ఉంది, అట్లే ఉంది, అట్లే ఉంది. కాలే కాలే ఎక్కువ ఊపదు. ఓకే, కదలకు, అట్లే ఉండు. నువ్వు ఒకడేనా ఉండింది? నువ్వు ఒకడేనా? ఇంకేమైనా ఉన్నారా? మరి నీ అమ్మ తప్పున్నా కూడా ఎందుకు వచ్చావురా నువ్వు అనవసరంగా? இந்த இயற்கை சீற்றத்திற்கு காரணம் யார் சொல்லுங்க பார்க்கலாம். மக்களாகிய நாமல் தாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம படிச்சிருக்கிறோம், மரங்கள் மண் அரிப்பை தடுக்கும்னு நம்ம படிச்சிருக்கோம் சின்ன வயசுலலாம். மரங்கள் இருந்தால் தான் அதோடைய வேர்கள் எல்லாம் மண்ணில் பரவி மண்ணை டைட்டாக பிடிச்சி வெள்ளம் வரும்போது அந்த மரங்கள் தடுப்பணையாக இருக்குதுன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த மரத்தையும் மலைகளையும் மணல்களையும் நாம் எடுத்து தான் வீடு கட்டிகிட்ருக்கோம். மக்கள் பெருக்கத்தால் மட்டும்தான் இந்த இயற்கை சீற்றம் அதிகரித்து கொண்டு இருக்குதுங்க. 25 வருஷம் முன்னாடி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கால்வாய்கள் எல்லாம் நிறையா போகும். கால்வாய்கள் அந்த மரங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த வழியில் மழை பெஞ்சாவே வர்றதுக்கு பயமாக இருக்கும், பாம்பு வரும் அப்படின்ட்டு நாங்கள் போக மாட்டோம். இப்போ அது எல்லாமே வீடாக மாறிடுச்சுங்க. அதே மாதிரி தான் இந்த மலைப்பகுதி, கடல், ஆறு, ஏரி, குளத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நம்ம மக்கள் பெருக்கம் அதிகரிச்சதுனால என்ன பண்ணுறோன்னா, அங்கங்கே வீடு கட்டி அதனுடைய இடத்தை, இயற்கையுடைய இடத்தை நாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். அதனால தான் நம்மளுக்கு அழிவு வந்துட்டுருக்குங்க. இயற்கை அழிவு தரல, நாம் தான் அழிச்சிட்ருக்கோம் இயற்கையை. திருப்பதியில் 100 ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குங்க இது. அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக தான் பாலாற்றில் இப்போது தண்ணி பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்கு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.